ஹலோ ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பைட்டா தமிழ் சேனல் டெய்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு பேசிக்கான சிம்பிளான விஷயம் பார்க்க போகிறோம். இப்போ வர வண்டிகளாம் நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா பிரேக் நாய்ஸ் வருது, நிறைய பேர் எஃபெக்ட் இல்லைன்றாங்க, நிறைய பேர் பிரேக் அடித்தாவே அப்படியே பிடிக்குது, ஜாம் ஆகுதுன்றாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஒரே தீர்வு இப்போ போட்டிருக்க வீடியோ தான். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வண்டியில் உடனே பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வண்டியில் எந்த பிரச்சனையும் வராது. பிரேக் நல்லா பக்காவாக இருக்கும், எஃபெக்ட் நல்லாயிருக்கும், பிரேக் நாய்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வராது. ட்ரம்மு இந்த பிரேக் ஷூ லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோ கொடுக்கலாம். சொல்ல மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் ரிப்ளை பண்ணி தான் இருக்கிறேன். மேக்ஸிமம் ரிப்ளை பண்ணாத கம்ப்ளைண்ட்டுக்கு கண்டிப்பாக உள்ளே நான் வீடியோ போட்டிருப்பேன், நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். நீங்கள் வீடியோ செக் பண்ணாவே கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடை அதிலே இருக்கும். ஓகேங்களா? இப்போ அவங்க வீடியோ கொடுக்கலாம். நம்ம நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஷைன் தான் பார்க்க போகிறோம். இதில் பேசிக்காக ஒரு கம்ப்ளைண்ட் தான். இப்போ எல்லா வண்டியிலும் வரது தான். இந்த பிரேக் வந்து எஃபெக்டே இல்லை, பிரேக் நாய்ஸ் வந்துடு. நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. ஆனால் இன்னொரு விஷயமும் இதில் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த பிரேக் ஷூ க்ளீன் பண்ணால் கூட கண்டிப்பாக நாய்ஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஒரு 10-15 நாள் கழிச்சு திரும்பி நாய்ஸ் வருது, பிரேக் எஃபெக்டே இல்லை. இப்போ இந்த வண்டியில் என்ன பண்ண போகிறோம் அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள். இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் ஷூ வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்குதுன்னு தான் கம்ப்ளைண்ட். எஃபெக்ட் அப்படி அதிகமாக இருக்குன்னா கடலில் கலைச்சோ டப்புன்னு அப்படி ஜாம் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ண வேண்டியதான் இந்த விஷயம் பார்க்க போகிறேன் இந்த இதில் வீடியோவில். இப்போ இந்த ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் ஃபுல்லாக வண்டி ஓட்டும்போது நைட்டு போய் வண்டி வீட்டில் ஓடும்போது இங்கே இருக்க டஸ்ட்டு எல்லாமே கீழே இறங்கி அப்படியே நிற்கும். மானியில் எடுக்கும்போது தான் அந்த பிரேக் நாய்ஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? ட்ரம்முக்கும் பிரேக் பேடுக்கும் சென்டரில் தான் இந்த டஸ்ட்லாம் மாட்டின்னு பிரேக் நாய்ஸு இதுமாரி ஜாம் ஆகுது, இந்த விஷயம் நடக்குது. இதுக்கு நம்ம க்ளீன் பண்ணி போடுறது திரும்பி வரதா இருந்தால் திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அலைவில கட்டிட்டு நம்ம பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணி மாட்டினா கொஞ்சம் எஃபெக்டும் நல்லாயிருக்கும், ஜாமும் ஆகாது, எந்த பிரச்சனையும் வராது. அந்த வீடியோ இப்போ பார்க்க போகிறேன் நீங்கள். இப்போ நம்ம வீலை கட்டுவோம். இந்த வீலை கட்டுறது நிறைய விஷயம் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இருந்தாலும் சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வீல் நெட்டு, பிரேக் நெட்டு, ஸ்டாப்பர் இதெல்லாம் மூணுமே நம்ம காட்டணும். மேக்ஸிமம் எல்லா வழியும் இருக்கிறது தான் நம்ம பண்ணுறது. ஓகே, ஆக்சுவலாக வெளில எடுத்துகிட்டு நம்ம வீலை செக் பண்ணுறோம். இந்த ட்ரம் அப்படி இருக்கிறோம். இது உள்ள பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தோன்னாவே ஃபுல்லாகவே டஸ்ட்டு தான் சரிங்களா? இந்த டஸ்ட்லாம் நார்மலாக வர்றது தான். ஓகேங்களா? ஏன்னா தேய்மானம் ஆகும்போது கண்டிப்பாக நார்மலாக வர்றது தான். இதை நம்ம கம்மி பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் வராமல் தடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து பேடு தேய கண்டிப்பாக டஸ்ட்டு வரும். அதே மாதிரி இந்த வண்டியில் வீல் ரப்பர் பாருங்கள், அந்த நாய்ஸுக்கும் இந்த ஜாம் ஆகிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். எப்படி இருக்குது பாருங்கள். நான் நிறைய வண்டி காமிச்சிருப்பேன், இதுமாரிலாம் வண்டி ஓடக்கூடாது. இது எப்படின்னா கிளச்சை நம்ம அடிக்கடி பிடிச்சி விட்டு ஓடுறதால தான் இந்த ஸ்ப்ராக்கெட் டப்பு இதில் போய் அடிச்சு இந்த இது கண்டிப்பாக எப்படி கட் ஆகிட்டு இருக்கணும், ஒட்டுது அப்படியே. இப்படிலாம் ஓட்டினா என்ன ஆகுது? ஓகே, நம்ம க்ளீன் ஒர்க்கை பார்த்துட்டு நீங்களும் இந்தமாரி வண்டியில் பார்த்தாவே உங்கள் வண்டியில் டக்குன்னு இதை பண்ணுங்கள். ஓகேங்களா? வெளியில் கொடுத்து பண்ணுறதோட நீங்கள் வீட்டிலே இது பண்ணுங்கள். பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு பாருங்கள். ஏன்னா நம்மளே பண்ணுறதால பொறுமையாக பண்ணுவோம். நம்ம வண்டிக்கு பண்ணுறதால கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணுவோம். பண்ணி ஓட்டு பார்த்தா இந்த பிரச்சனையே வராது உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம ட்ரம்மை பெட்ரோல் போட்டு நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம துணியில் நல்லா துவச்சிருங்க. எடுத்தவொடனே பெட்ரோல் போட்டுறதீங்க. முதல்ல ஃபுல் டஸ்ட்டையும் பக்காவை க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் எம்ரி ஷீட்டு போட்டு திருப்பி க்ளீன் பண்ணிட்டு கடைசியாக தான் நம்ம பெட்ரோல் போட்டு தொடங்கணும். இது வந்து லைன்லாம் பண்ணுங்க கரெக்டாக. ரஃப் வந்து ரஃப் எம்ரி போடுங்க. ஓகேங்களா? நைஸ் எம்ரி போடாதீங்க, நல்லா ரஃப்பான எம்ரி போட்டு தேய்க்கணும். இந்த கேப்பில் நிறைய மண் இருக்கும், டஸ்ட்டு தான். இந்தமாரி வீடியோ எதுக்குன்னா ஒரு பேசிக்காக. ஓகேங்களா? உங்கள் வண்டியில் வந்து இப்போ வர வண்டி நிறைய வண்டி பார்த்தீங்கன்னாவே இந்த பிரேக் நாய்ஸு, இந்த பிரேக் ஜாம்லாம் அதிகமாகுது. அதனால தான் இதுமாரி பண்ணுறது. ஓகே, இதுமாரி எம்ரி ஷீட் போட்டு க்ளீன் பண்ணிட்டு திரும்பி துணியை துவச்சிட்டு இது பார்த்தீங்கன்னாவே ஷைனிங்காக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே பிரேக் ஷூ மாட்டி போடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி அதில் பெட்ரோல் போட்டு ஃபுல்லாக நம்ம ஒரு அடி க்ளீன் பண்ணணும். இருக்கிற ஃபுல் டஸ்ட்டும் எடுக்கிறதுக்கு பெட்ரோல் தான். இதுமாரி டப்பாவில் வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்லா தேய்க்கணும். தேய்க்கும் போது அந்த கருப்பாக அந்த கலரே மாறும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? இப்படி பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பிரேக் நாய்ஸ் வராது, கண்டிப்பாக ஜாமே ஆகாது. ஓகேங்களா? எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு பிரேக்கில் அப்படியே எஃப்ஐடியில் அப்படியே ரப்பர் மாதிரி வழிக்கினே போகும், அந்த மாதிரியும் இருக்காது, ஜாமும் ஆகாது, நாய்ஸும் அவ்வளோ சீக்கிரம் வராது. இந்த 3 விஷயமும் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் இது பண்ணலாம். அதனால இந்த வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதேமாதிரி கேப்பில் ஃபுல்லாக பெட்ரோல்லாம் ஒரு 50 ml ஆகும், தான் கொஞ்சம் தான் ஆகும். அதை போட்டு க்ளீன் பண்ணலாம். இதில் கிரோசன் அதெல்லாம் யாரும் போடக்கூடாது, ஏன்னா கிரோசன் சீக்கிரம் காயாது, அப்படியே வழவழன்னு ஒட்டிக்கும். ஓகேங்களா? இப்போ இதுதான் உடனே ட்ரை ஆகும், க்ளீனாகவும் ஆகிடும். அதுக்காக தான் இந்தமாரி போடுறது. பிரேக் ஷூவில் வந்து போடக்கூடாது. ஓகேங்களா? ட்ரம்மில் ஒண்டி தான் போடணும், ட்ரம்மில் போட்டு ஒண்டி தான் க்ளீன் பண்ணணும். இதை வந்து அடிக்கடி பண்ணாதீங்க, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஓகேங்களா? பண்ணாவே பக்காவாக இருக்கும், ட்ரம் லைஃபும் நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. இதுமாரி நல்லா சுற்றி க்ளீனாக இந்த சைடு கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் ஃபுல்லாக பக்காவாக பண்ணிடணும். பிரேக் ஷூ நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரி எம்எல்ஏ வச்சு க்ளீன் பண்ணிட்டு அப்படியே மாட்ட வேண்டியது தான். வேறு எதுவுமே நம்ம மாற்றலை. க்ளீனிப்பு இப்படி பண்ணால் இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அதனால தான் இந்த வீடியோ காமிக்கிறேன். என்னோட சிம்பிள் வீடியோ அனுப்புங்க, ஆனால் சிம்பிளானதாலும் நல்ல பிரோஜனமான வீடியோ தான். அதெல்லாம் உங்கள் வண்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது கரெக்டு. அதேமாதிரி இந்த பிரேக் ஷூவை இப்படி தான் தேய்ச்சி பண்ணலாம். நல்லா ஒன்று போல் கரெக்டாக தேய்க்கணும். ரொம்ப தேய்க்கிறது மேலே இருக்க அந்த இது இருக்குல்ல, பிளாக்காக இருக்குல்ல, அதை வந்து எடுத்துகிட்டு பிரேக் ஷூ கலர் வர வரைக்கும் தான் தேய்க்கணும். ஓகே, ரொம்பலாம் தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது, மீடியமாக தான் தேய்க்கணும். அந்த அழுக்கு சரி அதுவும் ஜாமாவும் ப்ளஸ் எஃபெக்டாக இருக்காது, வரைக்கினே போகும். நாய்ஸை தான் இப்போ வர வண்டிலாம் மேக்ஸிமம் அந்த மெட்டல் வர மாதிரி சவுண்ட் வரும். அதுக்கெலாம் இதெல்லாம் பண்ணாவே கண்டிப்பாக சரியாயிடும். ஓகேங்களா? இதுமாரி பெட்ரோல் ஓட்டு க்ளீன் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா காய வைங்க. ஓகேங்களா? அப்படியே உடனே ஏற்ற மாட்டாதீங்க. இதை ஃபஸ்ட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரேக் ஷூ க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா அது பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா கூட அந்த 5 நிமிஷத்துக்கு ட்ரை ஆகிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான். ஓகே, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, பக்காவாக இருக்கும். எதுவுமே நம்ம பண்ணல, அப்படியே ஏற்ற மாட்ட போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. மாட்டும் போது லைட்டாக அந்த ஸ்ப்ரிங் லைட்டாக லைட்டாக க்ரீஸ் இருந்தால் அப்புறம் ஓகேவா? இதேமாதிரி இந்த கேம்லேயும் லைட்டாக இந்த க்ரீஸோ ஆயிலோ கண்டிப்பாக அந்த பிரேக் ஷூவில் படக்கூடாதுங்க. பட்டாவே எப்போயிட்டு சுத்தமாக இருக்கிறது வழிக்கினே போகும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுறது. ஓகேங்களா? க்ரீஸ் வைக்கிறது நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னு தான் க்ரீஸ் வைக்கிறது. ஓகேவா? அதனால் ஒரு இதில் அதேமாதிரி இந்த ஆக்சல் கட்டினாவே கண்டிப்பாக க்ரீஸ் இருக்கணும். சாதா க்ரீஸே வைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பிராண்ட்லாம் வேணும். அதான க்ரீஸு வீட்டில் போனதாக இருந்தால் பேக்கெட் க்ரீஸே இருக்குது, அதே வாங்கி நீங்கள் வைக்கலாம். ஓகே ஓகே, இது இப்போ வீட்டில் எடுத்து மாட்ட வேண்டியதான். ஓகே, வீட்டில் அப்படியே மாட்டியாச்சு, இது அப்படியே மாட்ட வேண்டியதான். ஓகே, நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். உடனே பார்த்து ஃப்ரீ டைமில் இதுமாரி வண்டிக்கு நீங்களே பண்ணாவே கண்டிப்பாக பிரேக் எஃபெக்ட் இருக்கும், பிரேக் ஷூ வரைக்கும் போகாது, உங்களுக்கு நாய்ஸ் இருக்கிறது ஜாம் ஆகாது. இந்த 3 விஷயம் நல்லா இருக்கும் இந்தமாரி விஷயம். ஓகே, நீங்களும் உடனே ட்ரை பண்ணுங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ணாத கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் உள்ள வீடியோ போட்டுப்போம். ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பை. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிகழ்வு குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதுமாரி பேசிக்கான விஷயம் எதுக்கு போகிறோன்னா உங்கள் வண்டியை நீங்களே பண்ணுறது தான். இந்தமாதிரி பேசிக்கான விஷயம் போகிறது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் கமெண்ட் பார்த்திங்கன்னா பெருசாகவே இருக்கும், ஆனால் சிம்பிளான விஷயம் தான் அதில் இருக்குமே. ஓகேங்களா? நீங்கள் அதான் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை அதிலே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை.